ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு டாஸ்டிக் பட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலான்னா சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம இந்த சிக்கனை நல்லா காரசாரமாக செய்ய போகிறோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேவையான பொருள் பார்த்துடலாம் வாங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1.5 ஸ்பூனு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், தனியா பொடி 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, பூண்டு 2 கட் பண்ணி வச்சிருக்கேன், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வரமிளகா பொடி, சால்ட் தேவையானது, சோம்பு கொஞ்சம் வச்சிருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊத்திக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்ப எடுத்து வச்ச சோம்பை போட்டுடலாங்க. அதுல சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்ப பச்சை மிளகாயும் வரமிளகாயும் அதுல போட்டுடலாங்க. அதுலயே கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறது போடுறேங்க. அதுல வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு விழுது அதுல போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது வணங்கிடுச்சுங்க. அதுல கொஞ்சம் பூண்டு கட் பண்ணதை போட்டுறேங்க. மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போடுறேங்க. தனியா பொடி அதுலயே போட்டுறேங்க. மசாலா சேர்த்து 2 நிமிஷத்துக்கு அப்புறம் 350 கிராம் சிக்கன் இருக்குங்க, அதை அதுல சேர்த்துடலாம். இப்ப நல்லா கலரி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் இதுல சேர்ற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி நீங்க வேணும்னா போட்டுக்கலாங்க. நான் ஒரு 1/2 தக்காளி மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி நம்ம மூடி வைக்கலாங்க. கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்க்கிறேங்க. 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மூடி போட்டுட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்ப சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப நம்ம 1 ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாங்க. பெப்பர் பொடி ஏன் கடைசியில் சேர்க்குறோம்னா, முதையே சேர்த்துட்டா சிக்கன்ல கொஞ்சம் கசப்பு ஏறிடுங்க. அதனால எப்பொழுதும் பெப்பர் பொடியை கடைசியில் சேர்த்தாதான் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால நல்ல மணமும் அந்த டேஸ்டும் கிடைக்குங்க. நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு 3 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சுக்காவா ஆயிடுச்சுங்க. இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 சோம்பு மட்டும் பொடி பண்ணியிருக்கேங்க. கடைசியா நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. நம்மளுடைய சிக்கன் சுக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க வீட்ல செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்வில் மகிழ்ந்திருப்போம். நம்ம சேனல் வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.